ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம். இன்றைக்கி நாம் இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இப்போ வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக மிக்ஸி ஜாரில் 1 கப் அளவுக்கு பொரிகடலை சேர்த்துக்கிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷானதாக பார்த்துக்கோங்க. நல்லா பொறுன்னு இருக்கணும், பதத்தை தான் இருக்கக்கூடாது. இதிலே ஒரு 1/2 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைக்கு பதில் வெல்லம், ஒயிட் சுகரோடு சேர்க்கலாம். இப்போது அடுத்ததாக ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கோங்க. பால் பவுடருக்கு பதில் நீங்கள் தேங்காவை லைட்டாக வறுத்துட்டு அதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கிடலாம். இதில் ஒரு 3 ஏலக்காய், அப்படி இல்லைனா இந்த மாதிரி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி போட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா பவுடராக இருக்கணும், கொஞ்சம் குறன்லாம் இருக்கக்கூடாது. இப்போ இந்த அளவுக்கு நல்லா பவுடர் ஆக்குனதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம உள்ள ஃபில்லிங்காக ரெடி பண்ணிடலாம். இப்போ அதே மிக்ஸி ஜாரில் ஒரு 20 பாதாம் பருப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம பாதாம் பருப்புக்கு பதில் நிலக்கடலை, அதாவது வேர்க்கடலையோட போடுறதா இருந்தால் போட்டுக்கிடலாம். அடுத்ததாக ஆப்ஷனல் தான், ஒரு 1/4 கப் அளவுக்கு பால் பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை வேணால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போலாம் 5 ரூபா 10 ரூபா பாக்கெட்லலாம் நம்மளுக்கு பால் பவுடர் கிடைக்கும். அதில் ஒரு 3 பாக்கெட் போட்டுக்கோங்க. அது கூட ஒரு 1/4 கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சக்கரைக்கு வந்து நம்ம வெல்லமோட சேர்க்குறதா சேர்த்துக்கலாம். இதை லைட்டாக அப்படி கிரைண்ட் பண்ணிக்கோங்க. தொட்டு பாருங்கள், ரொம்பவும் குறப்பாக இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப மாவாகவும் ஆகாதபடி அதுக்கேற்ற மாதிரி லைட்டாக இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் அப்படியே நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ இதில் நம்ம நெய் சேர்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து நெய் சேர்க்க மாட்டாங்க. நெய் சேர்க்காதவங்க வந்து இதை சாப்பிட முடியாது. நெய் சேர்க்குறவங்களா இருந்தால் அந்த ரெசிபி கண்டிப்பாக சாப்பிடலாம். நெய்யை வந்து ஒரேடி அப்படி ஊற்றிடக்கூடாது. இதை உருண்டை பிடிக்கிறதுக்காக தான் லைட்டாக அந்த பிசுப்பு தன்மை நாட்டு சர்க்கரையில் வரும். இப்போ அதில் 1 ஸ்பூன் அப்படி இல்லைனா 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்து இதை மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த உருண்டை பிடிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக பிடிச்சிடக்கூடாது. நம்ம இதை உள்ளே வைக்கிறதுக்காக தான். அதனால் ஒரு கோழிக்காய் சைஸுக்கு நீங்கள் இதை பிடிச்சி எடுத்துக்கிடலாம். நம்ம நெய் ஊற்றிருக்கிறதுனால ஈஸியாக நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக பிடிக்க வரும். இப்போ பாருங்கள், இதை மாதிரி சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி வச்சாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம முதல்ல பொரிகடலை போட்டு பொடி பண்ணோம் இல்லையா, அதை எடுத்து அதுலேயும் நீங்கள் நெய்யை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெய்யை வந்து ஒரேடியாக அப்படி நிறையா சேர்த்துறாதீங்க. நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு ஸ்பூனாக ஊற்றி நம்ம அதை கிண்டி விட தான் எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவைங்கிறது தெரியும். ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றவுமே லைட்டாக அந்த பிசுப்பு தன்மை வரும் பாருங்கள். அப்போது நீங்கள் கையை வச்சு நல்லா இதை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த பொரிகடலை மாவு எல்லாம் நல்லா ஒன்று போல் நம்மளுக்கு அப்படி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாவு நல்லா சாஃப்டாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பமாக இலக்கமாக ஆக்கிட்டீங்க அப்படின்னா லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம். இப்போ பாருங்கள், இதை மாதிரி கொஞ்சம் பெரிய உருண்டைகளாக நம்ம எடுத்துக்கிடலாம். இப்போ இதை மாதிரி உருண்டை பிடிச்சதுக்கப்புறமா சென்டரில் லைட்டாக இதை மாதிரி பண்ணிக்கோங்க. நம்ம உள்ளுக்குள்ளே பாதாம் வச்சு அரைச்சோம் இல்லையா, அதை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிட வேண்டிதான். ஈஸியாக பண்ணியாச்சு பாருங்கள், இவ்வளவு தான். இப்போ திரும்பியும் நம்ம அழகாக ஷேப்பாக எடுத்துக்கிட வேண்டிதான். இதை விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம ஒன்று போல் பிடிச்சிக்கிட வேண்டிதான். இது உங்களுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். இதுக்கு நெய்க்கு பதில் நம்ம பால் சேர்த்தோட பிசையலாம். ஆனால் நெய் சேர்க்குற மனம் அதில் இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் அழகுக்காக நீங்கள் ஒரு பாதாமோ இல்லை ஒரு பிஸ்தா முந்திரி ஏதோ ஒன்று, நான் இன்னைக்கு காஞ்ச திராட்சை வச்சுருக்கிறேன், வச்சு நீங்கள் சர்வ் பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ரெசிபி தான். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் சட்டுன்னு அடுப்பு பக்கம் போகாமல் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அப்படி செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.